ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இந்த வீடியோவில் இந்த மாதம் தான் 14ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுசீந்திரன் அவர்களோட டைரக்ஷனில் அண்ட் வீரபாண்டியபுரம் அப்படின்ற ஒரு படத்துக்கு அப்புறம் ஒரு சுமாரான வெற்றி படத்துக்கு அப்புறம் நடிகர் ஜெய் அவர்களும் சுசீந்திரன் அவர்களும் இணைஞ்ச இன்னொரு 2வது படம் அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வந்து திவ்யா துரைசாமி, ஹரிஷ் உத்தமன், நம்மளோட பாரதி ராஜா சார் அவர்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சுமதி வெங்கட் இவங்க பேருமே இந்த படத்தில் வந்து நடிச்சிருந்தாங்க. டைரெக்டாக வந்து ஓடிடி இல்லாமல் ப்ரீமியம் டிவி ப்ரீமியம் கலைஞர் டிவியில் இந்த படம் வந்து ஏப்ரல் 14 இந்த அப்போ இந்த படத்தை வந்து பார்க்க முடியல. சரி, கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டு ஒரு கடைசி ஒரு 30 மினிட்ஸ் மட்டும் தான் பார்த்தேன். ஸோ எப்படி பார்க்கலாம் அப்படின்னு இருக்கும்போது டக்குனு இன்னைக்கு வந்து இந்த படத்தை வந்து அமேசான் பிரைமில் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த படத்தை பார்த்தாச்சு. ஸோ அந்த படம் எப்படி இருக்கு, ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கு, ஸோ சுசீந்திரன் சார் வந்து என்ன பண்ணியிருக்காரு, எப்படி புதுசாக ஏதாவது பண்ணியிருக்காரா அப்படின்னு சொல்லி நம்ம உள்ள போய் பார்த்துடலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி மறக்காம சப்போர்ட். படத்தோட ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா வந்து 2005ஆம் ஆண்டு மார்ச் 9ஆம் தேதி காமிக்கப்படுது. ஒரு ஸ்கூல் குழந்தை ஒன்று ஆத்துக்குள்ள விழுந்து அந்த குழந்தை வந்து இறந்த போகுது. அப்படியே அங்கே சீனை கட் பண்ணி 2021 மார்ச் 9 நம்மளோட மதுரை முத்து காமிக்கிறாங்க. அவரோட பொண்ணு அப்படின்னு நினைக்கிறேன். ஸ்கூலுக்கு போகும்போது அந்த பொண்ணும் காரில் ஆக்சிடென்ட் ஆகி ரோட்டிலேயே இறந்தும் போயிடுது. ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு சேர்த்துல கொஞ்சம் சீரியஸாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கதறி அழுறாரு எல்லாருமே. அப்படியே அங்கே சீனை கட் பண்ணி மார்ச் 29 2020 காமிக்கப்படுது. ஜெய்யை காமிக்கிறாங்க. ஸோ பொண்டாடி ஒழுப்பலையா அப்படின்னு சொல்லி கேட்க, இதை ஒழுப்புறேன், அதாவது தூங்கிட்டு இருக்காங்க, அவங்கள வந்து ஹெல்ப் விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எழும்புறதுக்கு முன்னாடி அவங்க போகிறாங்க. போய் பார்த்தா திவ்யா துரைசாமி வந்து அவங்களோட ஒய்ஃப் ஸோ இறந்து போயிடுறாங்க. ஸோ எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் கதறிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதிகமாக தூக்க மாத்திரை அவங்க எடுத்துக்கிட்டதால அவங்க வந்து உயிர் போயிடுச்சு அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வருது. இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து திவ்யா துரைசாமியோட அப்பா மாமா எல்லாருக்கும் விஷயம் போக விஷயம் பெருசாகுது. அவங்களோட திவ்யா துரைசாமியோட மாமா தான் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஹரிஷ் உத்தமன் போலீஸ் எஸ்ஐயா அந்த படத்தில் வராரு. ஸோ எல்லாருமே வந்து அவங்க வந்து இயற்கையாக தான் இறந்துருக்காங்க. இன்னொன்று வந்து தூக்க மாத்திரை போட்டு தான் வந்து தற்கொலை செஞ்சுருக்காங்க அப்படின்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சொன்னாலும் அதை நம்பாத போலீஸ் ஹரிஷ் உத்தமன் ஜெய் தான் வந்து கொண்டுட்டாரு அப்படின்னு சொல்றாரு. காரணம் அவரோட முறை பொண்ணான பிரியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்மிருதி வெங்கட்டை வந்து இவர் அவரோட தப்பான உறவு இருக்கு, அதுக்காக தான் கொண்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் வாக்குவாதம் பண்ண திவ்யா துரைசாமியோட அப்பா அம்மா இல்லை, கண்டிப்பா அவன் அப்படி பண்றவன் கிடையாது, அவனுக்கு எதிராக நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்ல ஒரு சில விஷயங்களை வந்து கண்டுபிடிக்கிறாரு ஹரிஷ் உத்தமன். ஸோ கண்டுபிடிச்சு பார்த்தீங்கன்னா வந்து திவ்யா துரைசாமியை கொன்னது ஜெய்யும் சுமதி வெங்கத்தான் அப்படின்ற மாதிரியான ஒரு எவிடன்ஸ் வந்து கிடைக்க, அதை வச்சு அவங்களுக்கு நான் தண்டனை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட எப்படியோ வந்து திவ்யா துரைசாமி அப்பா அம்மாட்ட சைன் வாங்கி அரெஸ்ட் பண்ணிட்டு வர்றாரு நம்ம சுமதி வெங்கட்டா. அதே சமயம் இந்த கேஸை வந்து ஹை ஆஃபீஸருக்கு வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம பாரதி ராஜாவை அப்பாயின்மெண்ட் பண்ண அந்த இடத்துக்கு பாரதி ராஜாவும் வராரு. ஹரிஷ் உத்தமனை அரெஸ்ட் பண்ணிட்டு கூட்டிட்டு போக விடல. அங்க இருக்க ஊர் மக்கள் அவர் அடிச்சு உட்கார வச்சிருக்காங்க, காரெல்லாம் அடிச்சு. இப்போ நம்ம பாரதி ராஜா சார் அவர்கள் வந்து உள்ள வராரு. இந்த கேஸுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் அங்க இருந்து அப்படியே வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாரு பாரதி ராஜா சார் அவர்கள். ஸோ அந்த இன்வெஸ்டிகேஷனோட முடிவில் திவ்யா துரைசாமியை கொலை பண்ணது யாரு, இல்லை அவங்க தற்கொலை தான் பண்ணாங்களா, படத்துல நமக்கு ஃபர்ஸ்ட் எழுத்தோட முன்னாடியே டக்கு டக்குன்னு காமிக்கப்பட்ட அந்த 3 மரணங்களுக்கும் இப்போ இந்த படத்துக்கும் என்ன தொடர்பு அப்படின்றத ரொம்ப அழகா வந்து ஒரு ஒரு பொலைட்டான ஒரு கிரைம் த்ரில்லரா இன்வெஸ்டிகேஷன் மூவியா கொடுத்துருக்க படம் தான் பார்த்தீங்கன்னா இந்த குற்றம் குற்றமே அப்படிங்கிற இந்த படம். ஃபர்ஸ்ட் நான் இந்த படத்தோட ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும்போது ப்ளஸ் அப்படின்னு தூக்கி வச்சுட்டு ஒரு விஷயம் சொல்லணும்னா டெஃபினட்டாக அந்த படத்தை வந்து தேட்டருக்கு ரிலீஸ் பண்ணியிருக்கலாமோ அப்படின்ற ஒரு சின்ன ஒரு டவுட் வந்தாலும், பட் இந்த படம் நீங்கள் பார்க்கும்போது ஒரு ப்ரீமியமுக்கு ஏற்ற மாதிரி, ஐ மீன் ஓடிடி பிளாட்ஃபார்முக்கு ஏற்ற ஒரு பட்ஜெட்டில் எடுத்த படம் மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. பட் தேட்டர்ஸ்லாம் விட்டுருந்தா இப்போ இருக்க சிச்சுவேஷனில் இந்த படத்துக்கு வந்து ஆடியன்ஸ் வந்திருப்பாங்களான்னு ஒரு மிகப்பெரிய கேள்வி. பிகாஸ் நான் சுசீந்திரன் சேரை பற்றி தப்பாக சொல்லலை, 13-14 ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்ல ஒரு படங்கள் வந்திருக்கும் போது இந்த மாதிரி மினிமம் பட்ஜெட் படத்துக்கு வந்து ஆடியன்ஸ் அதாவது நம்ம தமிழ் ஆடியன்ஸ் வந்து பெருசா முன்னுரிமை கொடுக்கறது இல்லை. பெரிய ஹீரோக்களை மட்டுமே பார்க்குறவங்க இந்த கதை அப்படின்ற விஷயத்த பார்க்கறது இல்லை. அதனால இந்த படத்தை வந்து டைரக்டா வந்து டிவி பிரிமா கலைஞர் டிவியில் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்றது என்னோட கருத்தாக இருக்கு. இப்போ இந்த படத்தோட ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும்போது நீங்க படம் அப்படி பிரேம் அப்படி ஓப்பன் பண்ண உடனே உங்களை அப்படியே கதைக்குள்ள கூட்டிட்டு போயிடுறாங்க. அதுவே ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸா எனக்கு இருந்துச்சு. நம்ம சுசீந்திரன் சாரோட அந்த அந்த காலத்து படங்கள் எல்லாம் நம்ம நிறைய பார்த்துருப்போம். ஸோ பார்த்து நம்ம வளர்ந்துருப்போம் டெஃபினட்டா. ஸோ நல்ல நல்ல படங்களை ஒரு நல்ல ஒரு த்ரில்லர் மூவிஸ் எவனர்ல கொடுத்துட்டு இருந்த சுசீந்திரன் சார் நடுவில் எங்க போனாரு, ஸோ அந்த சுசீந்திரன் எங்க அப்படின்னு நம்ம தேட ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் வீரபாண்டியபுரம் அப்படின்னு ஒரு சுமாரான ஹிட் மூவியை கொடுத்து அதே ஜெய்யை வச்சு திரும்பவும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த குற்றம் குற்றமே எடுத்துருக்காரு. டெஃபினட்டா இந்த படம் ஒரு
ஒன் ஆஃப் த பெஸ்ட் மூவி அப்படின்னு நான் சொல்லுவேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி கதையோட ஸ்டார்டிங்கே அடுத்தடுத்து நடக்கக்கூடிய கொலைகள் அப்படின்னும் போது நமக்கு அந்த பரபரப்பு அடுத்த என்ன சீன்ஸ் வரப்போகுது அப்படின்ற ஒரு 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 கெஸ்ஸிங் ஒரு கியூரியாசிட்டி வந்து ஏற்படுத்திச்சு. அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நடித்த ஹரிஷ் உத்தமன் ஆகட்டும், ஜெய், அதுக்கப்புறம் திவ்யா துரைசாமி, சுமதி வெங்கட், பாரதி ராஜா, இவங்க 5 பேருமே ஒரு எப்படி சொல்றது, இவங்க 5 பேரும் தான் அந்த படத்தோட கதையே. வேற யாருக்குமே அந்த படத்துல கதையே இல்லை. ஸோ இந்த 5 பேரும் அவங்களுக்கு என்ன ஒர்க்கு கொடுத்தாரோ சுசீந்திர சார் இருக்கணும், அதை கணுக்கச்சிதமா பக்காவா பெர்ஃபெக்டா வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பெஷலி ஹரிஷ் உத்தமன் ஆகட்டும் அண்ட் ஜெய் அவர்கள். ஸோ ஜெய் அப்படின்னு எடுக்கும்போது ஒரு கிராமத்துல ஒரு விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு இளைஞன் என்ன மாதிரி இருப்பான், ஸோ அவனோட தாடி, அவனோட ஹேர் ஸ்டைல்ஸ் அண்ட் அவனோட பேச்சு, அவன் என்ன மாதிரியான வாழ்க்கை வாழ்வான், என்ன மாதிரியான சாப்பாடு சாப்பிட்றான், ஸோ அதை கூட நமக்கு ரொம்ப அழகாக காமிச்சிருப்பாங்க. அதுவே ரொம்ப நல்லா இருந்துச்சு ஃபர்ஸ்ட். அதே மாதிரி ஹரிஷ் உத்தமன் ஒரு முறை பொண்ணு அக்கா பொண்ணு வந்து இறந்து போனா ஒரு போலீஸ் ஆஃபீஸரா வந்து என்ன மாதிரி யோசிப்பாரு அப்படின்ற விஷயத்தையும் வந்து ரொம்ப அழகா வந்து நிறைய பண்ணியிருந்தாங்க அந்த படத்துல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து திவ்யா துரைசாமி இறந்தவுடனே அங்க வந்து இந்த செத்த வீட்டுக்கு எல்லாரும் வந்திருப்பாங்க. ஸோ அப்போ அந்த மாஸ்க் போட்டு வரணும் அப்படின்ற அந்த ஒரு இது இருந்திருக்கு. ஸோ அது எல்லாருமே அந்த மாஸ்க் போட்டு வந்தது அப்படின்ற விஷயத்த வந்து ரொம்ப அழகாக வந்து கேப்சர் பண்ணியிருந்தாரு சுசீந்திர சார் அவர்கள். அதுக்குள்ளேயும் சுசீந்திர சார் அவர்களும் மாஸ்க் போட்டுட்டு வந்ததை யாரும் கவனிக்க மாட்டான்னு நினைச்சா போல இருக்கு. நான் கவனிச்சேன், அது நீங்க தானே சார் அப்படின்னு எனக்கு கேட்க தோணுச்சு. ஓகே. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாரதி ராஜா ரொம்ப அவரும் ரொம்ப ஒரு ஹார்ஷான ஆஃபீஸர் அப்படின்னு சொன்னாலும் வந்து ரொம்ப பொலைட்டா இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அதை எண்டு வரைக்கும் எடுத்துட்டு அது உண்மையை கண்டுபிடிக்கிற விதம் அப்படின்றதும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ நமக்கு முக்கியமாக சொல்ல போனால் அந்த படத்தில் காமெடி வந்து கிடையவே கிடையாது. அதே மாதிரி வந்து 2 சாங்ஸ் இருக்கு, அதுவும் வந்து சும்மா கொஞ்சம் கொஞ்சமா இருக்கும். ஸோ அதெல்லாம் விட்டாலும் நமக்கு போரிங் அப்படின்றது எந்த ஒரு இடத்துலையுமே அடிக்கலை. நிஜமா சொல்ல போனா ஸோ படம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் சும்மா வந்து உருட்டுவாங்க எல்லாருமே வந்து, "எப்பா எனக்கு தெரியுப்பா கொலைகாரன்." அப்புறம் டெஃபினட்டா இந்த படம் பார்க்கும்போது யார் தான் கொலை பண்ணாங்க அப்படின்ற ஒரு விஷயம் நமக்குள்ளே வரும். பட் யார் கொலை பண்ணியிருப்பா அப்படின்னு ஒரு கேள்வியை நம்மளால கெஸ் பண்ணவே முடியாது. ஸோ இதுக்காக யார் கொண்டா எதுக்காக அப்படின்ற விஷயத்த வந்து அந்த கடைசி வரைக்கும் வந்து அப்படியே வந்து கொண்டுட்டு போனது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்ல முடியும். அதுக்கப்புறம் அங்கங்கே பண்ணக்கூடிய சின்ன சின்ன கேரக்டர்ஸ் வந்து நம்மளோட வேல்ராஜ் சார் ஆகட்டும், அவங்க வந்து பண்ண கேரக்டர்ஸ் அப்படின்னு எல்லாமே நல்லா இருந்துச்சு. எஸ்பெஷலி எனக்கு சினிமாட்டோகிராஃபி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுவும் ஃபைனலி அந்த ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ள வரக்கூடிய அந்த ஃபைட் சீக்வன்ஸ்ல வந்து எல்லாருமே ஓடி போவாங்க. ஸோ எல்லாருமே நடந்து போயிட்டு அப்படியே கடந்து போகும்போது அப்படியே கீழே கேமரா வச்சு அப்படியே மேலே கேப்சர் பண்ணியிருக்க அந்த விதம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஜெய் அவர்கள் வந்து பைக்கில் கூட்டிகிட்டு போகும்போது ஸோ அப்படியே அந்த ரோட் அப்படியே ஒரு லாங் சைடில் ஒரு ஷார்ட் எடுத்துருக்கு. ஸோ எல்லாமே கேப்சர்ஸ் அப்படின் போது சினிமாட்டோகிராஃபி அப்படின் போது ரொம்ப அழகாக வந்து கேப்சர் பண்ணி எடுத்திருந்தாங்க. அதுவும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த படத்தில் மியூசிக் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா டெஃபினட்டா வந்து சிவசிவா படத்தோட மியூசிக்லாம் தூக்கி போட்டு அடிச்சு வச்சிருக்காங்க. ஸோ அது கொஞ்சம் எனக்கு வந்து நெருங்கலாவே இருந்துச்சு. பட் மற்றபடி ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் என்னன்னா ஈஸ்வரன் படமாகட்டும், வீரபாண்டி இப்போ வந்தாலும் எஸ் அந்த படமாகட்டும், ஸோ இந்த படம் 3 படமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரே லொக்கேஷன்ல ஒரே வீட்டிலே வச்சு இருக்கிறபடியா நமக்கு என்ன டிஃப்ரெண்ட் ஆஃப் ஸ்டோரி ஃபேஸ் பார்த்தாலும் டக்குன்னு நமக்கு ஈஸ்வரன் படத்து தான் ஞாபகம் போச்சு. எக்ஸ்பெஷலி இந்த படத்தில் ஜெய்யோட பேரே ஈஸ்வரன் தான். ஸோ அதே இடத்துல திரும்ப திரும்ப வந்து சுசீந்திர சந்திரன் படம் எடுத்துட்டு இருக்காரு. என்னப்பா அவரே லொக்கேஷனாக கிடைக்கல அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுச்சு. பட் இருந்தாலும் அடுத்த படத்தில் தயவு செஞ்சு கொஞ்சம் லொக்கேஷனை மாற்றிங்க சார் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஸோ மாற்றிடுவார் அப்படின்னு நம்புகிறோம். ஓவரால் அந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா வந்து ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா வந்திருக்கு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, ரொம்ப ரொம்ப ஒரு த்ரில்லிங்கோடு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ வேர்டிக் அப்படின்னு இந்த படத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் யாருக்கு தெரியாமல் என்ன குற்றமானா நீங்கள் பண்ண முடியும். பட் அந்த என்னதான் நீங்கள் அந்த குற்றத்தை மறைச்சாலும் இந்த கடவுள்கிட்டேருந்து இந்த குற்றத்தை நீங்கள் மறைச்சா கூட, சட்டத்துலேருந்து மறைச்சா கூட உங்களோட மனசாட்சி அப்படின்னு ஒரு ஒன்று இருக்குது. அதுலேருந்து உங்களால் வந்து அந்த செய்த குற்றத்தை உங்களால் மறக்கவோ மறைக்கவோ உங்களை வாழ்நாள் ஃபுல்லாக முடியாது. அப்படி மறைச்சிங்க அப்படின்னா குற்ற உணர்ச்சி அப்படின்றது உங்களை கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு உங்க வம்சத்தையே அழிச்சு நாசமாக்கிடும் அப்படின்றத இந்த படத்துல வந்து ரொம்ப ஆணித்தனமா உச்சந்தலையில 10 இன்ச்சு ஆணி வச்சு சுத்தியலால் அடிச்ச மாதிரி நறுக்குன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை குற்றம் குற்றமே அப்படிங்கிற டைட்டில் நெற்றிக்கண் தரப்பிலும் குற்றம் குற்றமே அப்படிங்கிற டைட்டிலோட போடுவாங்க. ஸோ அந்த 2 லைனுக்கும் இந்த குற்றம் குற்றமே இந்த படத்தோட டைட்டிலுக்கும் ஏற்ற பக்காவான பர்ஃபெக்டான ஒரு ஸ்டோரி. இந்த ஸ்டோரிக்கு இதை விட ஒரு சிறந்த ஒரு தலைப்பு எனக்கு தெரிஞ்சு இருக்கவே இருக்காது. அதுவும் வந்து கிளைமேக்ஸ் எல்லாமே டெஃபினட்டாக வந்து நல்லா இருக்கும்.
ஸோ அந்த ஸ்டார்டிங்கில் நடக்கிற அந்த 3 கொலைகள், அந்த கிளைமேக்ஸில் ஜெய் ஹரிஷ் சுத்தமனோட சொல்கிற உண்மைகள் அப்படின் போது நம்ம மர்ஜ் பண்ணி பார்க்கும்போது, ஓஹோ! இதுக்கு தான் இந்த ஸ்டார்டிங்கில் காமிச்சிருக்காங்க அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஓவராலாக இந்த படத்தை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சு. எனக்கு சுசீந்திர சார் ரொம்ப நாளைக்கு அப்புறம் சுசீந்திர சாரோட படத்தை நான் ரொம்ப பார்த்து ரசித்தேன். ரொம்பவே ரசித்தேன். அண்ட் கீப் இதே மாதிரியே வந்து பண்ணுங்க சார். நிறைய படங்கள் நாங்கள் எதிர்பார்க்குறோம். உங்களது இன்னும் டிஃப்ரெண்ட் ஜேர்னி. அந்த பழைய சுசீந்திர சாரை நாங்கள் இன்னும் எதிர்பார்க்குறோம். ஸோ கண்டிப்பாக வந்துருவார் அப்படின்னு நான் ரொம்ப ரொம்ப நம்பிட்டு இருக்கேன். இந்த படத்துக்கு வந்து நான் கொடுக்கக்கூடிய மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6/10 இந்த படத்துக்கு நான் தாராளமாக தருவேன். அடுத்து நல்ல ஒரு மூவி ரிவ்யூஸோட வந்து மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் தேங்க்யூ.